தூரம் ஒரு நாள் விடியும் உன்னால் முடியும் என்ன பேசும் செவிசாய்க்காதே நிஜம் போய்க்காதே கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் கூட ஆள்கள் என்னாலும் பின்வாங்காது தேசம் தன்னால உன்னால மாறும் யாரும் மதித்திட நீ வாழ்ந்திடு நண்பன் உன்னோடு நின்னாலே போதும் வெற்றி சத்தங்கள் வானை முட்டும் நேர்மை நெஞ்சோடு வாழ்ந்தாலே போதும் எதிரி கூட்டமும் கைகள் தட்டும் வேட்டையாடி பேச மடிக்க நோக்கம் போட்டு ஆட முடிக்க நரம்பு துடிக்கும் கத்தி எடுக்க வீட்ட வேண்டும் ரத்தம் தெரிக அடிக்க துரோகம் அதுக்கு பேச தேவ வீரம் இருக்கு வீசம் முறுக்கி கால்கள் நடக்க சத்தத்தோடு வேட்டு வெடிக்க யார் அந்த MS ஸ்டுடியோஸ்